வாஷிங் மிஷின் செக்மெண்ட்ல எல்ஜில புதுசாக வந்திருக்க இந்த 7 kg வாஷிங் மிஷின் பற்றி பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 7 கிலோங்கிறதுனால வந்து 15லேருந்து 18 துணி நீங்கள் போட்டு வாஷ் பண்ணிக்க முடியும். போர்வர் ஜீன்ஸ்லாம் போட்டிங்கன்னா தனியாக போட்டு வாஷ் பண்ணும். இதில் 8 ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம் அவைலபிள் இருக்கு. இன்லெட் டியூப், அவுட்லெட் டியூப், ரேட் மேஷ் எல்லாமே மிஷினோட வந்துடும். எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கணும் அவசியம் இருக்காது. கொடுத்துருக்க ட்ரம் பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கொடுத்துருக்காங்க. பல்செட் பிளைன் பல்செட் யூஸ் பண்ணுறாங்க. உள்ள இருக்க சின்ன ஃபில்டர்ல வந்து டஸ்ட் கலெக்ட் ஆகும். அதை ஈஸியாக எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் பவுடர் லிக்விட் ரெண்டுமே போட்டு வாஷ் பண்ணிக்க முடியும். ஓகே, இந்த மிஷினோட காஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21,990 வரும். ப்ராடக்ட்ல டேக் பண்ண செக் பண்ணி பாருங்க. இது மாதிரி புது ப்ராடக்ட் டீட்டெயில் இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.